எல்லோருக்கும் வணக்கமுங்க. ஆடு வந்து கத்திக்கிட்டே இருந்ததுங்க. நான் வந்து வெளிய வந்து கட்டுத்தரைக்கு வந்து பார்த்தேனுங்க. ஆடு பார்த்தீங்கன்னா, குட்டி போட்டிருந்ததுங்க. அப்புறம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, ஆடெல்லாம் குளிப்பாட்டி விட்டுட்டு, அப்புறம் பால் குடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க, 2 குட்டியும் எடுத்து ஆட்டுக்கிட்டயே வச்சேங்க. அப்புறம் அந்த குட்டி பார்த்தீங்கன்னா, பாலே குடிக்க மாட்டேன்னுச்சுங்க. அப்புறம் 2 குட்டியும் எடுத்து கிட்ட வச்சு ஒரே அடியா எப்படியோ பால் குடிக்க வச்சுட்டேங்க. அப்புறம் இந்த ஆடு பார்த்தீங்கன்னா, 2 பொட்டைக்குட்டிய போட்டுருச்சுங்க. இந்த பொட்டைக்குட்டிக்கு வந்து என்ன பேர் வைக்கலான்னு கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.